உலகமெங்கும் வாழும் மக்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கம். நம்மளுடைய சேனலுக்கான டெலகிராம் பேஜ் இருக்கு அண்ட் வாட்ஸ்அப் பேஜ் இருக்கு. சோ அங்க போயிட்டு நம்மளுடைய சேனலை நீங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. அங்க நம்ம போடக்கூடிய ரீசன்ட் டைம்ல அமேசான் அண்ட் பிளிப்கார்ட், மிந்த்ரா, மீஷோ, ஜியோ இந்த மாதிரி எல்லா இடங்கள்ல இருந்து வரக்கூடிய ஆஃபர் அண்ட் அப்டேட்ஸ் எல்லாத்தையுமே நம்மளுடைய டெலகிராம் சேனல்ல ஷோரா நீங்க தெரிஞ்சுக்கலாம். இமீடியட்டா ஃபாலோ பண்ணிக்கோங்க அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபர்தரா வரக்கூடிய நிறைய ஆஃபர் அப்டேட்ஸ் மிஸ் பண்ணாதீங்க, தெரிஞ்சுக்கலாம். லிங்க் எல்லாமே கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்கேன், போய் செக் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய ப்ராடக்ட் என்னன்னு பாத்தீங்கன்னா டாப் 5 பெஸ்ட் வேக்யூம் கிளீனர் ஃபார் ஹோம் தான் பார்க்க போறோம். லேட்டஸ்டா வந்திருக்கக்கூடிய ப்ராடக்ட் வேக்யூம் கிளீனர் அப்படினாலே உங்க எல்லாருக்குமே தெரியும். கண்டிப்பா வெட் ட்ரையா இருக்கக்கூடிய நிறைய டஸ்ட் எல்லாத்தையுமே நம்ம ரிமூவ் பண்றதுக்கும் கிளியர் பண்றதுக்கும் கிளீன் பண்றதுக்கும் நம்ம இதை யூஸ் பண்றோம். இந்த மாதிரி வரக்கூடிய வேக்யூம் கிளீனரை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நார்மலா என்ன மாதிரி டிசைன் காம்பினேஷன் இருக்கும்னா ஒரு சின்னதா பெருசா டஸ்ட் கலெக்டர் கொடுத்திருப்பாங்க அண்ட் சக்கிங் பண்றதுக்கான ஒரு சின்ன நாப் ஆர் பைப் மாதிரி கொடுத்திருப்பாங்க. சோ அதை யூஸ் பண்ணி நம்ம ஃப்ளோரிங்ல, கார்பெட்ல, கட்டில், காட்ல, அதே மாதிரி டேபிள் உடைய இடுக்கு, மூலை முடுக்கல, அதே மாதிரி ஒரு சில டைம்ல கொஞ்சம் நாப் பெருசா இருந்ததுன்னா நம்ம ஒட்டடை அடிக்கிறதுக்கு கூட யூஸ் பண்ணிக்கலாம். அண்ட் வீடை துடைக்கிறதுக்கு, கிளீன் பண்றதுக்கு அண்ட் வெஹிக்கிள் கிளீன் பண்றதுக்கு இந்த மாதிரி மல்டிபிளான விஷயங்களுக்கு தாராளமா நம்ம வேக்யூம் கிளீனர்ஸ் யூஸ் பண்ணலாம். இந்த மாதிரியான பர்பஸ்ல தான் நம்ம வீடுகளுக்கு யூஸ் ஆகுது. சோ இப்போ நம்ம ஒரு வேக்யூம் கிளீனர் நம்ம சூஸ் பண்றோம் அப்படின்னா அதுல ஒரு சில ஸ்பெக் நம்ம டீடைலா பார்க்கிறது நல்லது இல்லையா? அந்த வகையில பாத்தீங்கன்னா 6 ஸ்டெப் ஃபில்ட்ரேஷன் சிஸ்டம் இந்த மாதிரி ஒரு சில லேட்டஸ்டான ப்ராடக்ட்ல மட்டும் தான் இந்த ஆப்ஷன்ஸ்லாம் இருக்கும். அதாவது அதுக்கான ஒவ்வொரு போர்டு கொடுத்திருப்பாங்க, ஒவ்வொரு கலெக்டர் அதை பொறுத்த வரையில பாத்தீங்கன்னா ரொம்ப மைக்ரோ பார்ட்டிகளா இருக்கக்கூடிய டஸ்ட்டை கூட பாத்தீங்கன்னா ரொம்ப ஈஸியா செக்ஷனிங் மூலமா கலெக்ட் பண்ணிடும். சைக்ளோனிக் டெக்னாலஜி அப்படின்னு சொல்லுவாங்க. ரொம்ப பாத்தீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காவே ப்ளோயர் நல்லா ஃபங்க்ஷன் ஆகி ரொம்ப டீடைல்டா இருக்கக்கூடிய கார்ஸ், பைக்ஸ்ல இருக்கக்கூடிய ஒரு சில பார்ட்டிகல்ஸ் கூட ரொம்ப ஃபாஸ்டா சக் பண்ணி நம்மளுக்கு கிளீன் பண்ணி கொடுத்துரும். நல்ல ஒரு காம்பாக்டான டிசைனா வருதா, ஒரு மூலையில கூட அழகா போய் ஃபிக்ஸ் ஆயிடுதான்றத பாத்துக்கணும், ஓரமா வச்சிடலாம். அதே மாதிரி ஸ்பேஷியஸான ஒரு டிசைனா இருக்கணும் இந்த ப்ராடக்ட். கூடவே இதுல பாத்தீங்கன்னா நம்மளுக்கு மூவபிலிட்டிக்காக இப்ப நம்ம ஒரு இடத்துல இருக்கோம்னா தூக்கிட்டு போக முடியாது இல்லையா? கொஞ்சம் கொஞ்சமா மூவ் பண்ற மாதிரியான வீல்ஸ் ஆப்ஷன் கொடுத்திருக்காங்களா, கேஸ்டர் வீல்ஸ் அப்படின்றத பாருங்க. இது மூலமா ரொம்ப ஈஸியா பாத்தீங்கன்னா ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு நம்ம மூவ்மெண்ட் பண்ணியே போயிட்டு நம்ம டஸ்ட் எல்லாத்தையுமே கலெக்ட் பண்ணிடலாம். இந்த மாதிரி வரக்கூடிய வேக்யூம் கிளீனர்ஸ்லாம் 2 இயர்ஸ் வரைக்கும் நம்ம வாரண்டி ஷோரா எதிர்பார்க்கலாம். எவ்வளவு வாட்ஸ் ஆஃப் பவர் கொடுத்திருக்காங்க அண்ட் வெட் அண்ட் ட்ரை ரெண்டுமே பண்ணிக்க முடியுமான்றதையும் பார்க்கணும். மினிமமா 21.5 kg பர் ஏர் கம்ப்ரஸர், தட் மீன்ஸ் சக்ஷனிங் பவர் இருக்கணும். ப்ளோயர் ஃபங்க்ஷன் எப்படி கொடுத்திருக்காங்க அண்ட் எவ்வளவு டஸ்ட் கலெக்ட் பண்ணும், அதோட கெபாசிட்டி என்ன அண்ட் எவ்வளவு லாங் வயர்ஸ் கொடுத்திருக்காங்க இந்த மாதிரியான வேக்யூம் கிளீனர்ல இதெல்லாம் பார்த்துக்கோங்க. இப்போ நீங்க இந்த வேக்யூம் கிளீனர் சூஸ் பண்றீங்க அப்படினாலே இது கூடவே அடிஷனலா ஒரு சில அக்சஸரிஸ் எல்லாமே ப்ரொவைட் பண்ணுவாங்க. அது என்னென்ன மாதிரியான அக்சஸரிஸ் எப்படிலாம் ஒர்க் ஆகுதுன்னு பார்க்கலாம். சர்வைஸ் நாசல் அப்படின்ற மாதிரி கொடுப்பாங்க. இந்த சோஃபா மாதிரியான இடங்கள்ல மூளை இடுக்கல எல்லாம் பாத்தீங்கன்னா சக்ஷனிங் பண்றதுக்கு இதை யூஸ் பண்ணலாம். ஃப்ளோர் கம் கார்பெட் பிரஷ் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஃப்ளோரிங்ல பாத்தீங்கன்னா கிளீன் பண்றதுக்கு, எதனா ட்ரை பண்றதுக்கு, இந்த மாதிரியான விஷயத்துக்குலாம் மாப் பண்றதுக்குலாம் இதை யூஸ் பண்ணலாம். மல்டி பர்பஸ் கிளீனிங் பிரஷ் கொடுத்திருப்பாங்க. இந்த கார்ஸ், பைக்ஸ் இந்த மாதிரியான இடங்கள், கதுவுல இந்த வாசக்கால்லாம் வருது இல்லையா, அந்த மாதிரி இடங்கள்லாம் கிளீன் பண்றதுக்கு இதை யூஸ் பண்ணலாம். அப்சார்பிங் பிரஷ் கொடுத்திருப்பாங்க. அடுத்தபடியா டெலஸ்கோபிக் மெட்டல் டியூப் கொடுத்திருப்பாங்க. கொஞ்சம் ஹைட்டா இருக்கக்கூடிய ஏரியாக்கள்லாம் இதை வச்சு நம்ம கிளீன் பண்றதுக்கு யூஸ் பண்ணலாம். சோ இந்த மாதிரியான விஷயங்கள் தான் ஒரு பர்டிகுலர் வேக்யூம் கிளீனர்ல இருக்கும். இதுல லேட்டஸ்டா பெஸ்டா என்னென்ன ப்ராடக்ட் இருக்குன்றத ரொம்ப டீடைலா பார்க்கலாம். வாங்க இன்னைக்கு இருக்க வீடியோக்குள்ள போகலாம். 8th பிளேஸ்ல சக்தி வேக்யூம் கிளீனர் பத்தி பார்க்க போறோம். வெட் அண்ட் ட்ரை வேக்யூம் கிளீனர் 1000 வாட்ஸ் வரைக்கும் வரும். 10 லிட்டர் அண்ட் 17 kPa செக்ஷன் பவர் இருக்கு. லோ சவுண்ட் அண்ட் ஹை எனர்ஜி எஃபிஷியன்சியா தராங்க. வேக்யூம் கிளீன் ஸ்பில்ட் லிக்விட் வெட் அண்ட் ட்ரைக்கு யூஸ் பண்ணிக்கலாம். அமேசான் அந்த ப்ராடக்ட் பிரைஸ் 2999 ரூபீஸ்க்கு செல் பண்றாங்க. 10 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க பேஸ்ட் ஆன் 2 வெரிஃபைட் ரிவ்யூஸ் இருக்கு. 7th பிளேஸ்ல அமேசான் பேசிக்ஸ் வேக்யூம் கிளீனர் பத்தி பார்க்க போறோம். 1400 வாட் வேக்யூம் கிளீனர் வித் பவர் செக்ஷன்ஸ் ஓட வருது. லோ சவுண்ட் அண்ட் ஹை எனர்ஜி எஃபிஷியன்சியோட தராங்க. ட்ரிபிள் ஆக்ஷன் நாசல் அண்ட் கெபாசிட்டி 1.5 லிட்டர். ஸ்விஃப்ட்லி டிரான்சிஷன் ஃப்ரம் ஹார்ட் ஃப்ளூ சர்ஃபேஸ். அமேசான் அந்த ப்ராடக்ட் பிரைஸ் 3999 ரூபீஸ்க்கு செல் பண்றாங்க. 8.4 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க பேஸ்ட் ஆன் 4812 வெரிஃபைட் ரிவ்யூஸ் இருக்கு. 6th பிளேஸ்ல கென்ட் வேக்யூம் கிளீனர் பத்தி பார்க்க போறோம். வெட் அண்ட் ட்ரை வேக்யூம் கிளீனர் 1200 வாட்ஸ் வரும். கம்ஸ் வித் 20 லிட்டர் டஸ்ட் கலெக்ஷன் கெபாசிட்டி. ஹை எஃபிஷியன்ட் அண்ட் பவர்ஃபுல் 1200 வாட்ஸ் மோட்டரோட வருது. ரப்பரைஸ்டு வீல் அண்ட் லோ நாய்ஸ் ஆபரேஷன் கொடுத்திருக்காங்க. அமேசான் அந்த ப்ராடக்ட் பிரைஸ் 6499 ரூபீஸ்க்கு செல் பண்றாங்க. 8.2 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க பேஸ்ட் ஆன் 1005 வெரிஃபைட் ரிவ்யூஸ் இருக்கு.
Fifth place la Balzano vacuum cleaner பத்தி பார்க்க போறோம். 2-in-1 portable car vacuum cleaner model. Wireless vacuum cleaner is only 600 gram model. Clean sofa, curtains, window panels and vent எல்லாத்துக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். Easy empty dust cap, dual filtration system ஓட தராங்க. Amazon அந்த ப்ராடக்ட் பிரைஸ் 6999 ரூபீஸ்க்கு செல் பண்றாங்க. 9 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க based on 244 verified reviews இருக்கு. Fourth place la Transonic vacuum cleaner பத்தி பார்க்க போறோம். Handheld vacuum cleaner fast charge support ஓட இருக்கு. 13000 PA power suction, home, car, pet hair remove யூஸ் பண்ணிக்கலாம். Multi brush head included, light weight மாடலா வருது. 5 hours of run time and 120 watts வரும். 75 dB level தராங்க. Amazon அந்த ப்ராடக்ட் பிரைஸ் 13980 ரூபீஸ்க்கு செல் பண்றாங்க. 8.2 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க based on 149 verified reviews இருக்கு. Third place la Iris vacuum cleaner பத்தி பார்க்க போறோம். Home vacuum with fast charging battery, powerful suction and washable dust cap, clean and dust, dirt, pet hair and food off பண்ணிக்கலாம். Vacuum unpolished keyboard disk space எல்லாத்துக்கும் யூஸ் பண்ணலாம். Amazon அந்த ப்ராடக்ட் பிரைஸ் 14789 ரூபீஸ்க்கு செல் பண்றாங்க. 8.6 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க based on 140 verified reviews இருக்கு. Second place la Electrolux vacuum cleaner பத்தி பார்க்க போறோம். 2-step dust emptying system vacuum cleaner model, cyclonic tech and 6-step filtration system, REC mobility and XL wheel functions இருக்கு. High nozzle and optimized dust extractions கொடுத்திருக்காங்க. Amazon அந்த ப்ராடக்ட் பிரைஸ் 14990 ரூபீஸ்க்கு செல் பண்றாங்க. 9 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க based on 17 verified reviews இருக்கு. First place la Airbox vacuum cleaner பத்தி பார்க்க போறோம். Cordless handheld vacuum cleaner, high power cordless with 1200 physical suction கொடுத்திருக்காங்க. built in LED screen and clean up dust, pet hair remove பண்றதுக்கு யூஸ் பண்ணலாம். comes with 1 year limited warranty இருக்கு. Amazon அந்த ப்ராடக்ட் பிரைஸ் 17488 ரூபீஸ்க்கு செல் பண்றாங்க. 8.2 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க based on 55 verified reviews இருக்கு. இப்போ நீங்க பார்த்த இந்த vacuum cleaner எல்லாத்தையும் Amazon அதெல்லாம் செக் பண்ணிக்கலாம். இதுக்கான லிங்க்ஸ் எல்லாம் கீழ டிஸ்கிரிப்ஷன் ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல பின் பண்றேன். வேணும் அப்படினா ஓபன் பண்ணி செக் பண்ணிக்கோங்க. மீண்டும் நல்ல சூப்பரான ப்ராடக்ட் வீடியோ சந்திக்கிறேன். signing off Vijay Baba. See you, have a nice day.